ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஜிஞ்சர் கேண்டி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் சுகர் அண்ட் ஜிஞ்சர் எக்ஸ்ட்ராக்ட். இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். நான் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். 1 கப் சுகர் எடுத்திருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் சுகருக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் ஜிஞ்சர் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். கேரமலைஸ் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்தால் நல்லதுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு பிளேட்டில் கீ அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். கை விடாமல் கலரை பார்த்துக்கோங்க. நான் கீ அப்ளை பண்ணுறேன். கீன்னு இல்லைங்க, பட்டர், ஆயில், நீங்கள் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை அப்ளை பண்ணி வச்சிடுறேன். பிளேட்டோட பேக் சைடு அப்ளை பண்ணிக்கோங்க, ஸோ எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கிறிஸ்டலாக வந்திருக்கு. இப்போ இது நல்லா மெல்ட் ஆகி இப்போ லிக்விட் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ இதுவும் இன்னும் லைட் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். கைவிடாமல் கலருங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்துச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து உங்கள் டிசைட் ஷேப்புக்கு ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மல் ரவுண்ட் ஷேப் ஊற்ற போகிறேங்க. நீங்கள் டியர் ட்ராப்போ ஸ்டாரோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு நார்மல் கோல்டு வந்தோடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அலறி அடிச்சுட்டு ஓடிடுவோம். அப்படி பண்ணாமல் இது மாதிரி வீட்லேயே ஒரு ஸ்வீட்டான ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த கொரோனா டைமில் கேட்கவே வேணாம். ஒரு நார்மல் கோல்டு, ஃப்ளூ அந்த மாதிரி எது வந்தாலும் நம்ம பயந்துடுறோம். அப்படி பயப்படவே தேவையில்லைங்க. த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இது நான் பிளேட்டில் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 2 to 5 மினிட்ஸ் ஆறினாலே போதுங்க. பிளேட்லேருந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். சின்ன குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் பிளேட்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கொரோனா டைமில் நீங்கள் இந்த ஜிஞ்சர் கேண்டி சாப்பிட்டீங்கன்னா கொரோனா உங்கள் பக்கத்தில் கூட வராதுங்க. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.